இந்த புஷ்கரம்ங்கிறது குரு பகவான் ஒரு ராசியில் இருக்கும்போது ஒரு நதியில் ஏற்படுறது. இது புஷ்கரர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தேவர். அந்த தேவதை வந்து குரு கூட சேர்ந்திருக்கார். ஒரு வருஷம் ஒவ்வொரு ராசியில் இருக்கும்போது நதியோடு இந்த நதியில் உள்ள புஷ்கரன் தேவதை அந்த குருவோடு சேர்ந்திருக்கார். அதான் குரு புஷ்கரம்னு சொல்கிறோம். ஸோ இது 12 ராசிக்கு 12 இந்தியாவில் உள்ள 12 நதிகள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் குரு மேஷத்தில் வரும்போது கங்கை, ரிஷபத்தில் வரும்போது நர்மதா, மிதுனத்தில் வரும்போது இந்த சரஸ்வதி நதி, கடகத்தில் வரும்போது யமுனை நதி, சிம்மத்தில் வரும்போது கோதாவரி, கன்னியில் வரும்போது கிருஷ்ணா, துலாவில் வரும்போது காவேரி, விருச்சிகத்தில் வரும்போது துங்கபத்ரை, கும்பத்தில் வரும்போது பீமரதி, அப்புறம் மீனத்தில் வரும்போது பிரணீதா நதி. இப்படி 12 நதிகள்.